guys, எல்லாருக்குமே வந்து ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு வந்து என்னோட ஹாப்பியஸ்ட் டே. இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். மேபி இது பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியல, பட் இந்த சைடு நான் வந்து அதை அனுபவிக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட தொண்டை வந்து இந்த தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரியே இருக்கும். அதனால தான் கீலாம் கத்துற மாதிரி இருக்குது. ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் தம் கட்டி பேசவும் முடியல, கண்டினியூஸாக தொண்டை வந்து அடைக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா இந்த விஷயம் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு புது சர்ப்ரைஸ். அப்பா வந்து இது ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஆனால் அம்மாவுக்கு வந்து இது தெரியவே தெரியாது. அண்ட் அவங்களுக்கு இதை பற்றி ஐடியாவே இல்லை. யாருக்குமே நான் இதை சொல்லலை. எனக்கும் என்னோடய சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் அம்மா காலையில் இருந்துச்சு சாரீலாம் வந்து என்ன கட்டுறீங்க எது கட்டுறீங்கன்னு பார்த்து எடுத்து கொடுத்துட்டு நானும் என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்குமே இது சர்ப்ரைஸ். நான் டைரெக்டாக அந்த பிளேஸ்க்கு போய் நான் என்ன பண்ண போகிறேங்கிறத காமிக்கிறேன். அண்ட் இதுக்கு என்ன எவ்வளோ செலவாச்சு அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு மெமரபிளாக இருக்கணும். கண்டிப்பாக இதை நான் மிஸ் பண்ணிட்டாலும் நாளைக்கு வந்து நான் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால வந்து நான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய காஸ்ட்யூம் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் நான் வந்து கிளம்பிட்டு எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு அந்த பிளேஸ்க்கு நான் போகணும். உங்களுக்கு அந்த பிளேஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். அண்ட் இது வந்து எல்லா சில்ட்ரன்ஸ்க்குமே இந்த ஆசை இருக்கும். ஸோ இதை எப்படி நான் மணி வந்து சேவ் பண்ணுறது, எப்படி இதை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் எப்படி மணி மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், நான் வர மணியை எப்படி பார்த்து செலவு பண்ணுவேங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பட் இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ என்னோடய காஸ்ட்யூம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சும்மா சுடிதார் தான் எடுத்திருக்கேன். நான் அப்பா அம்மா கூட போகும்போது ஜீன்ஸ் போட்டால் ஒரு மாதிரி அதே ஃபீல் ஒரு மாதிரி. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஜீன்ஸ் போடுறதுலாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. அதனால் அவங்க கூட யூஸ்வலாக நான் போகும்போது எல்லாம் சுடிதார் தான் போடுவேன். அதுக்காக இல்லைன்னா ஜீன் போட்டிருப்பேன். உங்களுக்கு காமிக்கிறேன். பொண்ணா லட்சணமாக ஒரே ஒரு ட்ரெஸ் தான் எடுத்தேன். அதுக்கு மேட்சிங்காக செயின், இந்த 2 இயரிங் வச்சுருக்கேன். எது நல்லாயிருக்கோ அதை நான் போட்டுப்பேன். கீழே வந்து குர்த்தி அண்ட் பேண்ட் ஒரே மாதிரி. இது வந்து மீஷோவோட ட்ரெஸ் தான், ரொம்ப ஸ்பெஷலான ட்ரெஸ்லாம் கிடையாது. சீரியஸாக எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு ஏன் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குன்னா எங்கள் அப்பா வந்து சிரிப்பாங்க, எங்கள் அம்மா சிரிப்பாங்க, ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீல் பார்க்குறதுக்காக பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். ஐ டோன்ட் நோ எதுக்கு இவ்வளோ ஹாப்பினஸ் எனக்குன்னு தெரியல. எனக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணவே தெரியல. எனக்கு சிரிக்க முடியுதா? 32 பல்லு 36 பல்லு தெரிய போகுது எனக்கு வெளியில், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நான் அங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். அண்ட் வீடியோட எண்டில் வந்து நான் இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ செலவு பண்ணேன், அண்ட் இதோட ப்ரொசீஜர் என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். Finally reached the destination. பார்த்து வாங்க, வந்தாச்சு. இன்னும் தெரியாது உங்களுக்கு, நானே தெரியாது. பக்கத்தில் நின்று பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வருவோமா? நம்ம இப்போ ஹெலிகாப்டரில் தான் போகிறோம். ஹெலிகாப்டரில் தான் போகிறோம். நிஜமா ஹெலிகாப்டரில் போகிறோமா? சும்மா நம்ம 3 பேர் மட்டும். சர்ப்ரைஸை வந்து பிரேக் பண்ண போகிறேன். எஸ், ஹெலிகாப்டரில் ஃப்ளை பண்ண போகிறோம். அதுதான் அந்த சர்ப்ரைஸ். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, இங்கே வந்தப்பறம் தான் தெரியும். ஸோ இந்த ஹெலிகாப்டரில் தான் நாங்கள் வந்து ஃப்ளை பண்ண போகிறோம். ஐம் ஸோ எக்ஸைட்டட். நான் இந்த மாதிரி போனதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் அப்பா அம்மா கூட போகிறோன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த சர்ப்ரைஸ். மொக்கையாக இருக்கும் என்னமோ தெரியல, பட் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதுலேயும் என்னோடய தேஞ்சு போன வாய்ஸ்லாம் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எஸ், ஸோ வி கோனா ஃப்ளை நவ். தேங்க்யூ.
ஹெலிகாப்டர்கிட்ட வந்தாச்சு. இதுதான் நாங்கள் போக போகிற ஹெலிகாப்டர். எங்கள் அம்மா திட்டி தீக்குறாங்க, உனக்கு இதெல்லாம் தேவையா, எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு எந்த மாதிரி உட்காரணும், எப்படி பண்ணணுன்னு. ரொம்ப பெருசாக இல்லை, ஓரளவு இருக்குது. உள்ளே வந்து 4 பேர் உட்காரலாம். 4 பேரும் 3 பேரும் தெரியல. முன்னாடி வந்து கேப்டனையும் எங்களுக்கு வந்து வெளியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஹெலிகாப்டர், ஹெலி டாக்ஸின்னு இதோட பேர். இங்கேருந்து நாங்கள் இப்போ வந்து எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்கோம் பெங்களூரில். இங்கேருந்து ஜகூர், அதாவது யஷ்வந்த்பூர் ஏர்போர்ட் கிட்டே நாங்கள் வந்து எங்களை ட்ராப் பண்ணிடுவாங்க. இங்கே தான் வந்து எங்களோட போர்டிங் பிளேஸ். ஐம் ஸோ எக்ஸைட்டட். எனக்கு பயமாகவும் இருக்குது. ஐ டோன்ட் நோ ஹவு திஸ் வில் பி. ஐம் ஸோ எக்ஸைட்டட். எங்கள் அம்மாக்கே உள்ளே படப்படப்படன்னு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. எஸ், எங்களை வந்து இன்னொரு 20 minutes வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பிக்சர்ஸ்லாம் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. பிக்சர்ஸ்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் போகணும், அது ஒன்று தான் பாக்கி. இன்னும் சிரிச்சுட்டே இருக்காரு. ஹி டோன்ட் ஹவ் வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிரஸ். எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க, எப்பவும் போல தான் அது எப்போயும் இருக்கிறது தான். ஏன் முறைச்சிட்டே இருக்கீங்க? பார்த்து இந்த சீட் பெல்ட் வந்து லைக் திஸ். அவ்வளோதான், நத்திங். இது எதுவும் டச் பண்ணக்கூடாதம்மா. எஸ், மாஸ்க் எடுத்துருங்க, மாஸ்க் எடுங்கம்மா. கிளம்ப போகுது. பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
முடிஞ்சிருச்சு ஹெலிகாப்டர் ரைடு. அவங்க மறுபடியும் வந்து இன்னொரு பிக்கப் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ எங்களை வந்து இவங்க பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிடுவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே தான் வந்து ஹெலிகாப்டர் லேண்ட் ஆச்சு. இறங்கும்போது ஒரு பயம் இருந்துச்சு, அது க்ராஸ் ஆகும்போது ஒரு மாதிரி மனதில் பக்குன்னு இருக்குது. அதே மாதிரி அது மேலே தூக்கும்போது கொஞ்சம் பயம் இருந்துச்சு. நைஸ், இட் வாஸ் குட் எக்ஸ்பீரியன்ஸ். வி லவ்ட் இட். அண்ட் எங்கள் அம்மா திட்டிட்டு தான் இருப்பாங்க. சம்திங் நியூ இன் மை லைஃப் ஐ ஃபெல்ட். அண்ட் எனக்கு நான் பிளானே பண்ணல. ஆக்சுவலாக நான் எங்கள் அப்பா அம்மா மூஞ்சி தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் சைடில் அங்கே எங்கேயுமே பார்க்கல. ஐ வாஸ் ஜஸ்ட் வாட்சிங் their ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ். எங்கள் அம்மா பயந்து எங்கள் அப்பா கையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இட் வாஸ் வெரி க்யூட். ஐ லவ் இட். ப்ளீஸ் டூ ட்ரை. அட்லீஸ்ட் வித் யுவர் லவ்ட் ஒன்ஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். தனியாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு போங்க. யூ வில் ஃபீல் தட் சம்திங் நியூ. இங்கேயே வந்து பிளைன்ஸ்லாம் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நிறையா வந்து இந்த ஏர்க்ராஃப்ட்ஸ் இங்கே நிறையா இருக்குது. ஐ ஜஸ்ட் லவ் இட். ஐ சீரியஸ்லி லவ் இட். சம்திங் காதே அடைச்சி போச்சேன்ப்பா. எனக்கு இன்னும் அந்த பெரிய பிளேன்லாம் ஐயோ எனக்கு காதே அடைச்சிருச்சு. மழை வருது, பெங்களூரில் ரொம்ப மழை வருது, தூத்தல் விழுகுது. இன்றைக்கி வந்து என்னால் திருக்குறள் சொல்ல முடியல. ஏன்னா நான் வந்து வாய் அடைச்சி போயிருக்கேன். அண்ட் என்னோடய தொண்டை வந்து சரியில்லை. அதனால் ப்ளீஸ் இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு வந்து பிரேக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக நான் திருக்குறளோடு வரேன். அண்ட் அதோட பொருளோடு வரேன். நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 11K நான் வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து என்னோடய சேவிங்ஸ் மணி. ஸோ 7 minutes தான் இருந்துச்சு அந்த ரைடு. ஆக்சுவலாக டோட்டலாகவே 7 நிமிஷம் ரைடு தான். எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து ஜக்கூர் வரைக்கும் நான் ட்ராவல் பண்ணேன். அது எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு எனக்கு தெரியலை. ஸோ எல்லாமே சேர்த்து ஒரு 11K வந்துருச்சு எனக்கு. ஸோ நீங்களும் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து தனியாக ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக போடுறேன். இப்போ என்னால் பேச முடியல. ஐம் ஸோ சாரி. ஃபைனலி த டே இஸ் டன். இதில் வந்து சர்ப்ரைஸ் இருந்துச்சா இல்லையா எதுவும் எனக்கு தெரியலை. பட் எனக்கு சர்ப்ரைஸ் இருந்துச்சு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த காஞ்சி போன தொண்டையை வச்சுட்டு நல்லா பேசவும் முடியல ரொம்ப. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.